உலக பொதுமொழியான ஆங்கிலத்தை நம் செம்மொழியாம் தமிழ் மொழி மூலம் கற்போம் வாருங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், விங்கிலீஷ் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இது வரைக்கும் நாம் பேசிக்ஸ் அண்ட் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் பார்த்தோம் இல்லையா? இங்கிலீஷ்க்கு இந்த பேசிக்ஸ் அண்ட் கிராமர் எவ்வளோ முக்கியமோ அதே அளவு ப்ரொனன்சியேஷன் முக்கியம். அதுக்கு நம்ம ஃபோனிக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஃபோனிக்ஸ்னால் என்ன தெரியுமா? ஆங்கிலத்தில் ப்ரொடியூசிங் ஆஃப் சவுண்ட், அதாவது அக்வஸ்டிக்ஸ்னு சொல்லுவாங்க. பேசிக் செஷன்ஸில் வவல்ஸ் பற்றி பார்த்தோம். உங்கள் எல்லாருக்கும் அது ஞாபகம் இருக்குதுன்னு நம்புகிறேன். அதோட கண்டினியூவேஷனாக இன்றைக்கி ஃபோனிக்ஸை பார்க்க போகிறோம். எல்லா மொழியிலையும் ஒவ்வொரு எழுத்து ஒவ்வொரு சவுண்டை கொடுக்கும் இல்லைங்களா? ஆனால் ஆங்கிலத்தில் அந்த மாதிரி கிடையாது. அதனால தான் ஆங்கிலத்தில் ஃபோனிக்ஸை எவ்வளோ அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அவ்வளோ வேகமாக இங்கிலீஷை பேசவும் எழுதவும் ஆரம்பிச்சிடலாம். இங்கிலீஷில் மொத்தம் 26 ஆல்ஃபபெட்ஸ், பேசிக் ஆல்ஃபபெட்ஸ் இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க. ஆனால் இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஃபோனிக்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அதனால் ஃபோனிக்ஸை பேஸ் பண்ணி 42 லெட்டர்ஸை இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த எல்லா லெட்டர்ஸையும் நான் ஒவ்வொன்றா சொல்லிவிட்டு அதோட உச்சரிப்பையும் சொல்லுவேன். அதை பேஸ் பண்ணி நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். எல்லா எழுத்தை எப்படி உச்சரிக்கிறேன்னு கவனமாக கேளுங்க. எஸ், ஸ்னேக், ஸ்னோ. ஏ, ant. டி, tennis. I, ink. P, puppy. N, net. Not. C இல்லைன்னா K. C ஃபஸ்ட்டு பார்ப்போம். cat. K, kite. E, egg. H, hawk. R, rod. Rag. M, meal. Moon. D, drum. G, goggle. O, otter. U, umbrella. L, light. F, fish. B, back. Bat. J, jam. Z, buzz. W, wind. V, van. அடுத்தது Y, yogurt. X, fox. A, pain. Gain. O, goat. Boat. I, tie. Pie. E, sea. O, fork. N, strong. O, இந்த 2 எழுத்தை சேர்த்து போடும்போது 2 விதமாக சொல்லலாம். ஒரு விதம் புக், இன்னொரு விதம் மூன், CH, chicken. SH,
shoe. TH இதையும் ரெண்டு விதமாக சொல்லலாம். the, this. Three. the, this. Three. QU quack, OI oil, OI. UE blue, Q. ERR mixer, boxer. ARR arm. Dear friends, இந்த சவுண்ட்ஸ் தான் இங்கிலீஷோட அடிப்படையான 42 உச்சரிப்புகள். இதை நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. மற்ற வேர்ட்ஸோட ப்ரொனன்சியேஷன் ப்ராப்பராக உங்களுக்கு கிளியராக வந்துடும். அடுத்த வீடியோவில் ப்ரொனன்சியேஷனோட அடுத்த செஷனை பார்க்கலாம். அந்த செஷனில் ஸ்ட்ரெஸ் அண்ட் இன்டோனேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Keep rocking friends until we meet again. Bye.